राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, தேங்க்யூ हरे மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் हरे பேசுறது कृष्णा கேக்குதுங்களா माता जी, மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கேக்குதுமா கேக்குதுமா. ஓகே, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே நம்ம கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம 3வது அத்தியாயம் பார்க்க போறோம், சயின்ஸ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன் புக்ல. ஸோ இது இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கலாம் பகவானுக்கும் ஆச்சாரியருக்கும். இதை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगकना ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा. புக்கு ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தமிழ்ல யாரத்துல புக் இருக்குதோ அவங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுதுமா. அத்தியாயம் 3. ஓகே, கலாச்சார பின்னணியை பார்ப்பதுன்னு சொல்லிட்டு இது தலைப்பு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அருவவாதியை வந்து கண்டிக்கிறார் பிரபுபாதா. அப்புறம் வந்து இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்னா சங்கராச்சாரியர் வந்து பகவத்கீதை மேல சொல்லி இருக்கிறது. அவர் ஈவன்தோ நம்மள வந்து அருவவாதியா நினைச்சா கூட கடைசியில் அவர் வந்து பஜ கோவிந்தம் சொல்லிட்டு முடிக்கிறார். ஓகேங்களா? அந்த விஷயத்தான் நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம்.
ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்தியாவின் மிகப்பெரிய அருவவாதி பகவான் கிருஷ்ணரையும் பகவத்கீதையும் தியானித்தார். சோ இது யாருக்கு யாருக்கு பொருந்தும் இந்த வார்த்தை? சங்கராஜ். சங்கராச்சாரியர் இல்லையா? சோ சங்கராச்சாரியர் யாரு? யாருடைய இன்கார்னேஷன் ஆர் யாருடைய ரெப்ரசன்டேஷன்? சிவா. சிவா. கரெக்ட் மாதாஜி. சிவாவோட representation. ஆமா, கரெக்ட் மாதாஜி. அவர் வாழ்ந்த காலம் பாத்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டுக்கு வந்து அவர் வாழ்ந்தார். ஓகே. அவருடைய பகவத்கீதை விளக்க உரையில வந்து பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னா அருவவாதி யோகிகளையும் சுவாமிகளையும் கண்டிக்கிறார். ஓகேங்களா? அவர் எழுதின அதுக்குதான் நம்ம வந்து நம்ம எந்த பகவத்கீதை படிக்கணும்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை உண்மை உருவில் இல்லையா? நிறைய பேர் கமெண்டரி எழுதியிருக்காங்க. பட் அதுதான் நம்ம உண்மை உருவில் இங்கிலீஷ்ல வந்து பகவத்கீதை ஆஸ் இட் இஸ், இதுதான் நம்ம படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். ஏன்னா குரு சீட பரம்பரையில வந்ததுனால இருக்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. கூட்டவும் செய்யல, தன்னுடைய கருத்தையும் திணிக்க செய்யல, அங்க இருக்கிறத வந்து நான் குறைக்கவும் செய்யல. ஓகேங்களா? சோ சில பேர் வந்து பாத்தீங்கன்னா தேவதைகள் நடக்கும் இடத்துக்கு வந்து நடந்து போறதுக்கு வந்து அஞ்சாம இருக்காங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா முட்டாள்கள். ஓகேங்களா? இப்போ கடவுள் தேவர்களுக்குன்னு ஒரு இடம் இருந்துச்சுன்னா அங்க போகணும்னு நினைச்சா அவங்க ஒரு நிமிஷம் யோசிக்கணும், நமக்கு அது எலிஜிபிலிட்டி இருக்கான்னு இல்லையான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் யோசிக்காம யார் நடக்கிறாங்கன்னா முட்டாள்கள் வந்து அங்க விரைந்து செல்கிறார்கள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ அருவவாதியிலே வந்து ரொம்ப மிக பெரியவர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா சங்கராச்சாரியார்னு சொல்லிட்டு சொல்றாரு. கிருஷ்ணருக்கும் அவரது புத்தகமான பகவத்கீதைக்கும் உரிய மரியாதை அளிக்கிறார். ஆனால் முட்டாள்கள் நாம் தனி மனித கிருஷ்ணரிடம் சரணடைவதே தேவையில்லை என்று கூறுகிறார்கள். இங்க பாருங்க, அவரை ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிக்கிறான்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, அவரை ரெஸ்பெக்ட் பண்றார் இல்லையா? ஏன்னா அவர் கிருஷ்ணருக்கும் மரியாதை கொடுக்கிறாரு. அவருடைய நூல், அவரால் பாடப்பட்ட நூல் வந்து பகவத்கீதை, அதையும் வந்து பாத்தீங்கன்னா அவர் மரியாதை கொடுக்கிறார். பட் இந்த முட்டாள்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க 2 விஷயத்த செய்யறாங்க. ஒண்ணு, தேவதைகள் இருக்கிற இடத்துக்கு போறாங்க இல்லைன்னா, அப்புறம் வந்து இன்னொன்னு என்ன சொல்றாங்க, கிருஷ்ணர் வந்து கிட்ட வந்து சரணடைய தேவையில்லை, அவரு சாதாரண மனுஷனா நினைக்கிறாங்க இந்த முட்டாள்கள். ஓகேங்களா? சோ இங்க வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். முட்டாள்கள்னா யாரு, அருவவாதிகள் யாரு? அருவவாதியான சங்கராச்சாரியர் வந்து என்ன பண்ணாருன்றது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இது யாராவது படிக்கிறீங்களா மாதாஜி? ஒண்ணுன்றத தமிழ் புக் இருந்தா அதுல எப்படி இருக்குன்னு படிங்க, பார்க்கலாம். நம்ம வேர்ட் டிரான்ஸ்லேஷன் சேமா இருக்கா டிஃப்ரெண்டா இருக்கான்னு. பாட்டு மட்டும் இங்க புக்ல கொடுத்துருக்காங்க. படிங்க. ஓ பகவத்கீதையே, நின் அத்தியாயங்கள் 18 பூரண ஞானம் என்னும் அழியா அமுதத்தை மானிடர் மீது பொழிந்துள்ளாய். புனிதமான கீதையே, உன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அறிவொளி வழங்கினார். பின்னர் முதுபெரும் முனிவராம் வியாசர் மகாபாரதத்தில் உன்னை இணைத்தார். அன்புள்ள அன்னையே, மனிதன் மறுபிறவியை மாய்ப்பவளே, இக உலகம் என்னும் இருளில் நான் உன்னை தியானிக்கிறேன். ஓகே. சோ இது என்னன்னு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பகவத்கீதையில நமக்கு எல்லாம் தெரியும் 18 அத்தியாயங்கள் இருக்கு. இந்த 18 அத்தியாயங்களை வந்து 3 யோகங்களா பிரிச்சிருக்காங்கன்றது நமக்கு தெரியும். கர்ம யோகா முதல் 6, அதுக்கு அடுத்தது 7ல இருந்து 12 வந்து பாத்தீங்கன்னா ஞான பக்தி யோகா, 13ல இருந்து 18 வரையும் பாத்தீங்கன்னா ஞான யோகா இல்லைங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா பரிபூர்ணமான உண்மையை வந்து இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? முழுமையான ஞானத்தை வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய இது ஒரு அமிர்தம் இல்லையா? சோ இதை வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் கோசம் வந்து கிருஷ்ணர் வந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னார் இல்லையா? அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நாரதருடைய கருணையால வந்து வியாச முனிவருக்கு ஞானம் வந்து பாகவதம் எழுதினார் இல்லையா? சோ இந்த பகவத்கீதை வந்து எதுல ஒரு பங்கா இருக்குன்னு பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல வந்து ஒரு பங்கா இருக்கு. அது எழுதினவர் யாரு? மகாபாரதம் வியாசர் இல்லையா? சோ இவர் வந்து அவருக்கு வந்து இந்த பெருமையை சேரும். சோ இந்த அன்பான தாயை, இந்த உலகத்தை வந்து தாயின் மதர் எர்த்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சோ நம்ம இருட்டுல இருந்துட்டு நான் உங்களை வந்து தியானிக்கிறேன். சோ வந்து நம்ம இருட்டுல இருக்கும்போது வேறு வெளிச்சம் வந்தாதான் நமக்கு வந்து அஜ்ஞானம் போக்கி நல்வழிப்படுவோம் இல்லையா? அதுக்குதான் லாஸ்ட் சாப்டர் ஃபுல்லா குரு அஜ்ஞானத்தெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? இருண்டது டார்க்னஸ் எல்லாம் போகும்னு சொல்லிட்டு. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தோட பொருள். 2வது பாத்தீங்கன்னா வியாசரே. மாதாஜி வேற யாராவது படிக்கிறீங்களா இது? ஓகே.
வியாசரே உமக்கு வணக்கங்கள். வியாச பகவானுக்கு வந்து வணக்கத்தை தெரிவிக்கிறாங்க. அவருடைய குணாதிசயம்னா அவருக்கு நிறைய அறிவு இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் எத்தனை உபநிஷத்ஸ் எழுதினாரு, என்னென்ன வேதங்கள் தொகுத்தாரு? ஹரே கிருஷ்ணா. எல்லா வேதங்களும் தொகுத்து எல்லாத்தையும் எழுதி மகாபாரத்தையும் எழுதிட்டு திருப்தி இல்லாம இருந்தாரு இல்லையா? அது பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா பாகவதம் கொடுத்தாரு. பாகவத்துக்கு சொந்த கமெண்டரி அவரே எழுதினார் இல்லையா? அவ்வளவு அளவுக்கு ஞானம் கொண்டவர் வியாசர். அப்படியே அவருடைய கண்களை எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்போ மலர்ந்த தாமரையுடைய இதழ் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ மகாபாரதத்தின் எண்ணெயால வந்து இந்த ஞான விளக்கை வந்து பிரகாசமாக்கி அதை நிரப்பியவர் நீரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ இங்க மகாபாரதம்ன்றது வந்து ஒரு விளக்கு எரியணும்னா என்ன வேணும்? அகல் வேணும், திரி வேணும், எண்ணெய் வேணும் இல்லையா? வத்துக்குச்சி வேணும். இங்க வந்து இந்த இந்த எண்ணெயை வந்து எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா மகாபாரதத்துக்கு ஒப்பிடுறாங்க இல்லையா? சோ அந்த ஞானத்தால வந்து எரியக்கூடிய விளக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரகாசமா இருக்கு, அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. சோ இதனோட பொருளை இங்க வந்து விளக்குறாங்க. சங்கராச்சாரியன் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், அவர் வந்து அருவ வியாதி. ஓகேவா? ஆனால் அவர் எப்பொழுது என்ன பண்ணாரு, ஆஹ் எதை மறுக்க இல்லைன்னு பாத்தீங்கன்னா சச்சிதானந்த விக்கிரகத்தையும், சச்சிதானந்த யார சொல்லுவோம், பகவான் கிருஷ்ணர் இல்லையா? ஆன்மீக வடிவத்தையும் சரி, இந்த ஜடப்புடப்புகள் எல்லாம் வந்து காரணமா நித்திய காரணமா இருக்கிறவர் வந்து பகவான்ற விஷயத்த வந்து என்னைக்குமே மறுக்கவே இல்லை அவர். ஓகேவா? பார்த்த அருவவாதி, பட் இத வந்து அவரு மறுக்கல. ஓகேவா? பரபிரம்மத்தை அருவமானவர் என்று பேசிய போது இறைவனின் சச்சிதானந்த வடிவத்தை ஜட ஆளுமை கருத்தாக்கத்துடன் குழப்பிக் கொள்ளக்கூடாது என்று அவர் கூறினார். அவர் ரெண்டுமே கிளியரா சொல்லியிருக்காரு. பாருப்பா, நம்ம வந்து பகவத்கீதையில 2வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம், 3 stages ஆஃப் ரியலைசேஷன். யாராவது சொல்றீங்களா? பிராமன், பரமாத்மா, பகவான் இல்லையா? அந்த 3 நிலை. இதுல வந்து அவுட்டர் எஃப்லிஜன்ஸ் இருக்கு இல்லையா? கடவுளோட எஃப்லிஜன்ஸ் தான் வந்து இங்க வந்து அருவத்தை வந்து சொல்றாங்க, அந்த ஒளி வடிவம்னு சொல்றாங்க இல்லையா? அதுதான் வந்து அருவம். பட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதையில வந்து கிருஷ்ணருக்கு வடிவம் இருக்கு, 2 கை ரூபத்துல இருக்காரு, அந்த உருவ வழிபாடு பண்றோம். அவர் தான் வந்து சச்சித் ஆனந்தம் இல்லையா? எட்டர்னல் நாலேஜ் அண்ட் பிளிஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகே. அதுக்கும் இதுக்கும் வந்து நீங்க குழப்பிக்காதீங்க, அது வேற கான்செப்ட், இது வேற கான்செப்ட் அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. ஓகேவா? கீதை பற்றி தனது விளக்கத்தின் தொடக்கத்திலே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. நாராயணர் பரம இறைவன், ஜடைப்பறிப்புக்கு அப்பாற்பட்டவர் என்று அவர் கூறுகிறார். தெளிவா சொல்லியிருக்காரு பாருங்க. கடவுள் நாராயணன் தான் வந்து பரம புருஷ பகவான். அவர் வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர் இல்லையா? இந்த படைப்பு, இந்த பிரபஞ்சம் வந்து தோற்றப்படுறதுக்கு முன்னாடியே அவர் இருந்தார் இல்லையா? அப்புறம் இந்த பௌதிக விஷயத்துக்கு அவருக்கு வந்து சம்பந்தம் இல்லை இல்லையா? படைப்புக்கு முன் பகவான் ஆழ்நிலை ஆளுமையாக இருந்தார். மேலும் அவருக்கு ஜட ஆளுமையுடன் எந்த தொடர்பும் இல்லை. நமக்கு தெரியும், சிருஷ்டி பண்றார் யார் மூலமா? காரணோதகசாயி, கர்ப்போதகசாயி, ஷீரோதகசாயி மூலமாக பார்வையால சிருஷ்டி பண்றார். மகா தத்துவத்தை வந்து சிருஷ்டி பண்றாருன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதுதான் வந்து இங்க பாத்தீங்கன்னா சங்கராச்சாரியர் சொல்றார், அவருக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா என்ன, அவர்கிட்ட இருந்து வந்த பிரிஞ்ச சக்திகள்லாம் வந்து அந்த வேலையை செய்து, டைரக்டா அவர் என்னைக்குமே இந்த கீழ்நிலை சக்தி கூட வந்து தொடர்பு இல்லை நம்ம தெரிஞ்சுக்கணும். பட் இருந்தாலும் அவர் தான் உச்ச ஆளுமை இல்லையா? அவருக்கும் ஜட உடலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர் தனது ஆன்மீக நித்திய வடிவத்தில் இருக்கிறார். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் முட்டாள்கள் வந்து என்ன சொல்றாரு, அவர் வந்துட்டா கூட வச்சுக்கோங்க, அவரோட உடலை வந்து தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம ஜட உடல் மாதிரி நினைச்சுக்கிறாங்க. பட் நம்ம ஜட உடல்கள் வந்து எதனால ஆனது? ஹரே கிருஷ்ணா, யாராவது சொல்லுங்க. பஞ்சபூதங்களால் ஆனது, அழியக்கூடியது இல்லையா? நம்ம ஆத்மா வந்து நித்தியமானது. பட் பகவானுடைய உடலும் ஆத்மாவுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. எல்லாமே அது வந்து பாத்தீங்கன்னா திவ்யமானது, டிரான்சடென்டல். ஓகேங்களா? சோ இந்த முட்டாள் மனிதர்கள் வந்து அப்படி அதை வந்து தெரிஞ்சுக்கிறதே இல்லை. ஓகேங்களா? சோ இந்த கிருஷ்ணர் வந்து ஜடத்தால் ஆன ஒரு சாதாரண மனிதர் என்று கருதும் முட்டாள்களுக்கு கற்பிப்பதற்காகவே சங்கரனின் அருவத்தன்மை போதிக்கப்படுகிறது. அங்க வந்து ரொம்ப கன்ஃபியூஷன் இருந்துச்சு. அதனால இவர் வந்து போயிட்டு நீ இந்த மாயாவதி பிலாசபி பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் தான் சங்கராச்சாரியரை அனுப்பிச்சு வைப்பார், நீ இதை வந்து அருவத்தை பேசுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா?
அவர் வந்து தானா கடவுளுக்கு எதிரா பேசுனது இல்லை. கடவுளால சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனால சிவன் வந்து சங்கராச்சாரியார் வடிவம் எடுத்து வந்து அருவத்தை வந்து போதிக்கிறார். போதிக்கும் போது கூட அவர் வந்து என்னைக்குமே வந்து நாராயணனை எதிர்த்ததே இல்லை. ஓகேவா? சோ பௌதிக மனிதனால் பேசப்பட்டிருந்தால் யாரும் கீதையை படிக்க விரும்ப மாட்டார்கள். நிச்சயமாக வியாசதேவர் அதை மகாபாரத வரலாற்றில் சேர்க்க கவலைப்பட மாட்டார். மேற்கண்ட வசனங்களின்படி மகாபாரதம் பாத்தீங்கன்னா பழமையான உலக வரலாறு, ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து உலக வரலாறை வந்து அந்த இடத்துல கொடுத்துருக்கார் இல்லையா? சோ இந்த பெருமை எல்லாம் வியாசதேவருக்கு போனதுன்றதை நம்ம அங்கேயே பார்த்துட்டோம் இல்லையா? சோ வியாசதேவர் அறிவுமிக்கவர், வணக்கத்தை கூறியவர் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளபடியே, ஓகேவா, பகவத்கீதை உள்ளபடியே அதுதான் வந்து நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஓகே, ஏன் உள்ளபடியேன்னா அது கடவுளுடைய தாமரை உதடுகள் இருந்து நேரடியாக பேசப்பட்டது. ஆனா துரதிருஷ்டவசமாக சில மனிதர்கள் வந்து, நவீன மனிதர்கள் இந்த கீதையை வந்து விரும்ப மாட்டிருக்கிறார். ஓகேங்களா? அது வந்து விரும்ப மாட்டேங்கிறார்கள். ஓகே, ஸோ மூன்றாவது யாராவது படிக்கிறீங்களா மாதாஜி? தமிழ்ல தானே இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி, ருக்மிணி மாதாஜி. கிருஷ்ணரே கடலில் பிறந்த லட்சுமிக்கும் உங்கள் தாமரை படிங்க, 2 பேர் படிக்கிறீங்க. சரி சரி, அவங்கள படிக்க சொல்லுங்க. படிங்க ருக்மணி மாதாஜி. அவங்க நெக்ஸ்ட் படிப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி, நீங்க ருக்மணி மாதாஜி படிங்கோ. நான் படிக்க? சரி சரி, ஓகே மாதாஜி. கிருஷ்ணரே கடலில் பிறந்த லட்சுமிக்கும் உங்கள் தாமரை பாதங்களின் அடைக்கலம் புகுந்த அனைவருக்கும் அடைக்கலமாக இருப்பவரே, உம்மை நான் வணங்குகிறேன். எங்க மாதாஜி ஓடி வணங்குகிறேன். நீர் உண்மையிலேயே உங்கள் பக்தருக்கு ஆசைகளையே நிறைவேற்றும் மரம். உங்கள் கையில் பசுக்களை ஓட்டுவதற்கான ஒரு கோலை வைத்திருக்கிறீர்கள். உங்கள் மற்றொரு கை உயர்த்தப்பட்டுள்ளது. உங்கள் ஆள்காட்டி விரலின் நுனியை தொடும் கட்டை விரல் தெய்வீக அறிவை குறிக்கிறது. ஓ பரம பிரபுவே, கீதையின் அமுதத்தை பால் கறப்பவர் நீரே, உமக்கு வணக்கங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்காரு? பார்க்கடல்ல. நாராயணன் வந்து பார்க்கடல்ல லட்சுமி தேவியோட படுத்துட்டு இருக்காங்க இல்லையா? சோ எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தாமரை திருவடியில வந்து தஞ்சம் அடைக்கிறாங்க. யார் யாரு? தூய பக்தர்கள், ரிஷி, முனிகள் எல்லாம் வந்து தஞ்சம் அடைகிறார். அப்படியேப்பட்ட பாதத்துக்கு வந்து நான் வணங்குகிறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பக்தர்களுடைய ஆசையை நிறைவேற்றும் கற்பக விருட்சமாகவும் நீங்க இருக்கீங்க. உங்களோட கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோலை வச்சிட்டு இருக்கீங்க மாடு மேய்க்கிறதுக்கோசம். இன்னொரு கையை வந்து பாத்தீங்கன்னா உயர்த்தி வச்சிருக்கீங்க. அந்த கை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களோட ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் தொடுற அளவுக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து தெய்வீக குறின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ பரம பிரபுவே, கீதையின் அமுதத்தை பால் கறப்பவர் நீங்கள், உனக்கு வணக்கங்கள். நமக்கு தெரியும் இந்த பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா என்னது மாதிரி? பால். கிருஷ்ணர் வந்து யாரு? பாலை கறப்பவர். ஓகே, இதை குடிக்கிறது யாரு? ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள். அர்ஜுனன். அர்ஜுனன் மற்றும் பக்தர்கள் இல்லைங்களா? சோ இதன பொருளை வந்து இங்க சொல்லியிருக்காரு. ஸ்ரீபாத சங்கராச்சாரியர் வெளிப்படையாக, நீங்கள் முட்டாள்களே, கோவிந்தரையும் நாராயணால சொல்லப்பட்ட அந்த பகவத்கீதையை வணங்குங்கள் என்று சொல்றார். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம்? அவர் வந்து அருவவாதின்னு அப்படின்னு சொன்னோம். பட் அவர் வந்து என்ன சொல்றாரு? எல்லாரையும் முட்டாள்கள். யாரெல்லாம் இந்த பகவத்கீதையை வணங்காம இருக்காங்க அவங்கள வந்து முட்டாள்கள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சோ முட்டாள்கள் இன்னும் நாராயணனை கண்டுபிடிக்க தங்கள் ஆராய்ச்சியின் பணிகளை மேற்கொள்கிறார்கள். சோ ஏற்கனவே இருக்கு, அதை விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிற அளவுக்கு நாட்கள் இருக்கா? அதை யோசிக்கணும் இல்லையா? இதன் விளைவாக அவர்கள் துரதிருஷ்டமானவர்கள் இல்லையா? கறந்து வச்ச பாலை குடிச்சிட்டு போகாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நோண்டி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? சோ இது வந்து டைம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நாராயணன் ஒருபோதும் துரதிருஷ்டமானவர் அல்ல, தரித்திரர் அல்ல. மாறாக அவர் அதிர்ஷ்ட தெய்வமான லக்ஷ்மியால் அனைத்து உயிரினங்களாலும் வணங்கப்படுகிறார்.
சோ தரித்திர நாராயணன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து தவறான வார்த்தை. கடவுள் என்னைக்குமே தரித்திரர் இல்ல இல்லையா, ஏன்னா அவர் தான் எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணார். ஓகே. சோ அங்க பாத்தீங்கன்னா லக்ஷ்மிக்கு, எல்லா செல்வங்களுக்கு அதிபதியா இருக்கிற லக்ஷ்மியை என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க பார்க்கலாம். பாத சேவனம் செஞ்சுட்டு பாத சேவனம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. சோ அப்படியாப்பட்டவரை போய் நம்மளால தரித்திரர் துரதிருஷ்டமானவர் சொல்ல முடியுமா? இல்ல இல்லையா. சோ சங்கரர் தன்னை பிரம்மன் என்று அறிவித்தார். ஆனால் நாராயணன் அல்லது கிருஷ்ணரை ஜடப்படைப்புக்கு அப்பாற்பட்ட உச்ச ஆளுமை என்று ஒப்புக்கொள்கிறார். ஓகேங்களா. சோ அவர் வந்து அவரை வேணும்னா பிரம்மன் எடுத்துக்கிறாரு, பட் கிருஷ்ணரை நாராயணன் உச்ச ஆளுமை மேல வைக்கிறார் இல்லையா. உண்மையை தெளிவா புரிஞ்சிருக்கார். ஓகே. அவர் கிருஷ்ணரை உச்ச பிரம்மன் அல்லது பரபிரம்மன் என்று வணங்குகிறார். ஏனென்றால் கிருஷ்ணர் அனைவராலும் வணங்கப்படுபவர். பகவத்கீதை என்பது புரிந்து கொள்ள முடியாத முட்டாள்களாலும் கிருஷ்ணரின் எதிரிகளாலும் மட்டுமே. யார் ஒருத்தன் பகவத்கீதை புரிஞ்சுக்கலன்னா அவன் வந்து யார் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்? கிருஷ்ணருக்கு எதிரின்னு தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா அவன் வந்து ஒரு ஏத்திஸ்ட், ஏத்திஸ்ட் நாத்திகன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. சோ நாம் நம்மை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டியது தனிப்பட்ட கிருஷ்ணரிடம் அல்ல, பிறக்காத தொடக்கம் இல்லாத நித்தியமான கிருஷ்ணரிடம் தான் என்று கூறுகிறார்கள். தேவதைகள் நடக்க அஞ்சும் இடத்திற்கு முட்டாள்கள் விரைந்து செல்கிறார்கள். அருவவாதிகள் மிக பெரியவரான சங்கரர் கிருஷ்ணரை அவரது புத்தகமான பகவத்கீதைக்கு உரிய மரியாதை அளிக்கிறார்கள். முட்டாள் நாம் தனிப்பட்ட கிருஷ்ணரிடம் சரணடைய தேவையில்லை என்று கூறுகிறார். இது ஏற்கனவே நம்ம படிச்சோம் இல்லைங்களா. சோ இத்தகைய ஞானம் பெறாதவர்கள் கிருஷ்ணரை முழுமையானவர் என்றும் அவரது உள்ளுக்குள் புறத்திற்கும் எந்த வித்தியாசம் இல்லை என்றும் தெரியாது இரட்டை ஜட உலகில் அனுபவிக்கப்படுகிறது. முழுமையான உலகில் அத்தகைய வேறுபாடு இல்லை. ஏனென்றால் முழுமையான உலகில் எல்லாம் ஆன்மீகமானது, சச்சித்தானது. மேலும் நாராயணர் அல்லது கிருஷ்ணர் முழுமையான உலகத்தை சேர்ந்தவர். ஓகேவா. சோ இங்கெல்லாம் என்ன சொல்றாங்க? கடவுளுடைய பண்புகளை சொல்றாரு. அவர் உடலுக்கும் ஆத்மாவுக்கும் எந்த வித்தியாசம் இல்லை, அவர் நித்தியமானவர்னு சொல்லிட்டு. ஓகே. சோ நம்ம தான் வந்து பகவத்கீதையும் கிருஷ்ணரையும் ஏத்துட்டு நம்ம ஆன்மீக பாதையில முன்னேறணும். மாதாஜி, ரேவதி மாதாஜி, நீங்க படிங்க. உபனிஷத்தை பசுக்களின் கூட்டத்தையே போன்றவை. மகனான பகவான் பால் கற்பவர். அர்ஜுனன் பால் தூய அறிவுடன் ஹரே உபநிஷதங்கள் பசுக்களின் கூட்டத்துக்கு வந்து ஒப்பிடுறாங்க இல்லையா. இங்க வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா பால் கறப்பவர். அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா இந்த அமிர்த பாலை வந்து குடிக்கிறவர் இல்லையா. சோ அதனால என்ன அடைகிறாரு? தூய அறிவை வந்து அவர் பெறார் இல்லையா. அதனாலதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல சண்டை போட மாட்டேன், சத்திரிய தர்மத்தை பண்ண மாட்டேன்னு சொன்னவர் கடைசியில என்ன பண்றாரு? ஏத்துக்கிட்டு தன்னுடைய தர்மத்தை பண்றார் இல்லையா. சோ இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தர் வந்து ஆன்மீகத்தை புரிஞ்சுக்கலையோ அப்ப வந்து கிருஷ்ணருடைய நாம ரூப குண லீலைகள் மற்றும் பிற பரிவாரங்களை வந்து ஏத்துக்க முடியாது. அது வந்து சச்சிதானமானதுன்றத வந்து அவங்களால வந்து புரிஞ்சுக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா. சோ சுருக்கமாக இதை வந்து நம்ம நல்லா மனசுல பதிய வச்சுக்கணும். யார வந்து கிருஷ்ணரை ஏத்துக்கலையோ அவருடைய சிறப்பு அம்சங்களை லீலைகளை அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. அது வந்து என்ன கமெண்ட் பண்ணுவாங்க? ஏதோ சும்மா வேஷம் போட்டுட்டு இருக்காங்க, நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜட உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு இல்லையா. அதே வந்து இந்த ஆன்மீகத்துல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா பேரின்பம் இருக்கு. ஏன்னா அவர் வந்து நித்தியமானவர். ஓகேங்களா. அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது வந்து இந்த ஜட உலகம் வந்து பாத்தீங்கன்னா அசாஸ்வத துக்காலயம். இது இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு. என்ன அது மாதாஜி? அது மத்ரிய லோகா தானே. ஏன்னா இறப்பு இருக்கிறதுனால இதுக்கு மத்ரிய லோகம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா. சோ இந்த பகவத்கீதையில வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா வாசுதேவர் மற்றும் தேவகியின் மகனாக இருக்கிறாரு. அவர் எப்பொழுதுமே எல்லாருக்கும் வந்து இன்பத்தை கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்படியாப்பட்டவரை வந்து எல்லா பசுக்களையும் மேய்த்து கொண்டு லீலைகளை புரிபவரான மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா அருவவாதி வந்து இவரை வணங்குகிறார். ஓகேங்களா. சோ மறுபடியும் மாதாஜி பிரேமராணி மாதாஜி வாசிங்க 5வது.
பிரேமராணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணம்மா. ஆ கம்சன் மற்றும் சாணூரர் ஆகிய அசுரர்களை அழிப்பவனே, தேவகி அன்னையின் உயர்ந்த பேரின்பமே, பிரபஞ்சத்தின் குருவே, உலகங்களின் ஆசிரியரே, கிருஷ்ணரே உம்மை வணங்குகிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க என்ன சொல்றாரு? அசுரர்களை அழிச்சவர் இல்லையா? இந்த கம்சன் மற்றும் சாணுரா மாத்தம் அழிச்சாரா இல்ல வேற ஏதாவது அசுரர் அழிச்சாரா? நிறைய அசுரர்கள் அழிச்சாரா நிறைய இல்லையா? அழிச்சாங்க மாதாஜி. யார் 2-3 பேர் சொல்லுங்க. இந்த பால் கொடுக்க வந்த பூதனா, அவங்க அழிச்சாரு. பூத்தனா, அப்புறம் சரகாசுரா. ம் ம் அப்புறம் இந்த இது ஒரு குகைக்குள்ள போயிட்டு பேர் மருந்து வச்சு மாதாஜி, குகைக்குள்ள போயிட்டு ஒரு அரக்கனை அழிச்சாங்க. இன்னொருத்தர் தூங்கிட்டு இருந்தவர் எழுந்திருச்சு அந்த அரக்கனை அழிக்க வழி பண்ணாரு. அழிக்க வச்சாரா? ஓகே மாதாஜி. ஓகே. சோ வந்து பாத்தீங்கன்னா பல அசுரர்களை அழிக்கிறாரு. அது மாதிரி நமக்குள்ள நம்ம இப்ப இருக்கோம் இல்லையா? இப்ப அசுரர்கள் இருக்கிறாங்களா மாதாஜி? இப்பெல்லாம் இல்ல மாதாஜி. வேற அவ்வளவு யாராவது மோசமா இருக்காங்க, பட் அவ்வளவு மோசமா இல்ல யாரும். வேற யாராவது ஏதாவது பதில் சொல்றீங்களா? ரேவதி மாதாஜி. பொலிட்டிக்கல் லீடர்ஸ் தான் மாதாஜி. இப்போ பொலிட்டிக்கல் லீடர்ஸ் தான் மாதாஜி. மாதாஜி அசுரர்கள் நமக்கு இல்லையா? காம, குரோத, மத, மாச்சரிய, மோக இதெல்லாம் காம இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க மாதாஜி. நம்மளுடைய இதுதான் அசுரர். அசுரன்றது நமக்குள்ளேயே இருக்கு. இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா தெய்வீக குணங்களும் நம்ம கிட்ட இருக்கு, அசுரத்தன்மையும் இருக்கு நம்ம கிட்ட. ஓகேங்களா? நம்ம எல்லாரும் இந்த கடவுளுக்கு ரிலேட்டட் பிரபுபதா புக்ஸ் படிச்சுட்டு இருக்கோம். சோ நம்மளுடைய தெய்வீக குணம் வந்து மேலோங்கி இருக்குது. ஓகேங்களா? சோ அதுக்கு அடுத்தது வந்து கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா தேவகியின் மகனே, உயர்ந்த இன்பத்தை அழிப்பவரன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு எல்லாத்துக்கும் குருவா இருந்தார் இல்லையா? சோ அது மாத்திரம் சொல்ல, பிரபஞ்சத்தின் குருவும் சொல்றாரு, உலகங்களின் ஆசிரியர்னு சொல்றார். ஓகே. சோ உங்க கிருஷ்ணரே, நீங்க உங்களை வந்து வணங்குகிறேன்னு சொல்லிட்டு சங்கராச்சாரியர் ரொம்ப அழகா பேசுறார் இல்லையா? சோ இதுல இருந்து என்ன தெரியுது? கிருஷ்ணரை வந்து அவர் சாதாரண மனிதன் சொல்லிட்டு ஏத்துக்கல. ஓகேவா? சோ அவர் குருவாகவும் ஆசிரியராகவும் எடுத்திருக்காருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கிருஷ்ணருடைய மாதாஜி யாரும் மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி, சத்தம் வருது, பாத்திரம் பொழக்கிற சத்தம். சோ கிருஷ்ணரின் ஆன்மீக வடிவத்தை யார் வந்து புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? கண்டிப்பா விடுதலை கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும். எத்தனை வகையான மோட்சங்கள் இருக்கு? 5 இல்லையா? ஓகே, யாராவது சொல்றீங்களா? சாயுஜ்ய, மாதாஜி. சாலோக்கிய, சாரூபிய, சாமிப்பி, சார்ஷ்டி இல்லையா? சோ அவருடைய ஒளியில வந்து மெர்ஜ் ஆகிறது என்னன்னு சொல்லுவோம்? சாயுஜ்ய முக்தி. அவர் இருக்கிற லோகத்துக்கு போறது சாலோக்கிய. ஆறு மாதிரி ரூபம் தரிக்கிறது சாரூபிய. அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஐஸ்வர்யங்களை பெறுறது வந்து சாஸ்திரி இல்லைங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஏதாவது ஒரு 5 வகையான விடுதலையில வந்து லிபரேஷனில் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ நாராயண இருப்பிடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரூபிய ஃபார்முக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் எப்படி 4 கை வச்சிருக்காரோ அதே மாதிரி அந்த 4 கையும் கிடைக்கும். ஓகேங்களா? அதுல வந்து என்ன கிடைக்காது? ஹரே கிருஷ்ணா. அவர் போட்டுட்டு இருக்க என்ன செயின் மாதாஜி அது? ஹரே கிருஷ்ணா. சரி, இது உங்களுக்கு ஹோம்ஒர்க், நாளைக்கு எனக்கு சொல்லணும் நீங்க. ஓகேவா? சைலண்டா இருக்கீங்க எல்லாரும். ஓகே. ஸோ ஸோ அவருடைய லோகம் வந்து நமக்கு தெரியும், கோலோகல விருந்தாவனம். அந்த இடத்துக்கு போயிட்டாங்கன்னா சாலோக்கிய முக்தியை பெறுறாங்க. ஓகேங்களா? ஓகே. இங்க வந்து பாத்தீங்கன்னா சங்கராச்சாரியர் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
ஹரே கிருஷ்ணா. சங்கரர் வந்து பிரம்மம், சத்தியம், ஜெகன் மித்யா அல்லது பொருள் பன்முகத்தன்மையே பொய், ஆனால் ஆன்மீக பன்முகத்தன்மை உண்மை என்று கூறினார். பத்ம புராணத்தில் என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, புத்தர் வரார். ஓகே, புத்தரின் வெற்றிட தத்துவத்தின் மற்றொரு பதிப்பாக கலியுகத்தில் மாயா அல்லது மாயையின் தத்துவத்தை பிரசங்கிக்க வேண்டி இருந்தது என்று பகவான் சிவபெருமான் ஒப்புக்கொள்கிறார். ஓகேங்களா? சோ இவருக்கு முன்னாடி யார் வந்திருந்தாங்க? இங்கே ஆன்சர் இருக்கு, சொல்லலாம் மாதாஜி. புத்தர் வந்து என்ன பண்ணாரு? வெற்றிட தத்துவத்தை கொடுத்தாரு இல்லையா? அதை வந்து ரீப்ளேஸ் பண்றதுக்கு தான் இவர் வந்து மாயாவதி தத்துவத்தை கொடுத்தாரு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து யாரோட பிளான் பார்த்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணருடைய பிளான். ஓகேங்களா? ஸோ அதுக்கு பிறகுதான் வந்து சிவன் இங்க இருக்கு பாருங்க அந்த சென்டென்ஸ். சிவன் அவருடைய கட்டளையை ஏத்துட்டு சங்கராச்சாரியாரா வந்தார். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து சில காரணங்களுக்கோசம் வந்து இதை செஞ்சாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ மக்களுக்கு வந்து என்ன தெளிவான ஞானத்தை கொடுக்கணுன்றதுக்கோசம் இதை எல்லா ஜாலங்களையும் பண்ணியிருக்காருன்றதை புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ ரேவதி மாதாஜி வாசிக்கிறீங்களா இதை? ரேவதி மாதாஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. भज भज गोविंदम भज गोविंदम भज गोविंदम मूढ़मते सुप्राप्ते सन्निहिते काले न है न ही रक्षसी दुक्रिम कराणी। हरे कृष्ण माताजी। ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாங்க? அறிவுசார் முட்டாள்களே, கோவிந்தனை மட்டும் வணங்குங்கள், கோவிந்தனை மட்டும் வணங்குங்கள், கோவிந்தனை மட்டும் வணங்குங்கள். எத்தனை முறை சொல்லியிருக்காரு? 3 முறை சொல்லியிருக்காரு இல்லையா? பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் இல்லையா? மூடர்களே அதை சொல்லுங்கன்னு சொல்றார். உங்கள் இலக்கண அறிவும் வார்த்தை ஜாலமும் உங்களை மரண நேரத்தில் காப்பாற்றாது இல்லையா? எந்த ஒரு ஞானமும் நம்மளை காப்பாத்தாது. எப்போ? மரணத்தின் தருவாயில இருக்கும்போது. எது காப்பாத்தோம்? கோவிந்தன் காப்பாற்றுவார். கோவிந்தன் இல்லைங்களா? ஓகே. ருக்மணி மாதாஜி இது படிங்க மாதாஜி. 6வது. பாண்டவர்கள் வெற்றிகரமாக கடந்து வந்த குருட்சேத்திர போர்க்களத்தில் பீஷ்மரும் துரோணரும் உயர்ந்த நீராகவும் காந்தார மன்னன் நீல நீர் அள்ளியாகவும் ஷால்யன் சுறாவாகவும் கிருபன் நீரோட்டமாகவும் முமாவட்டமாகவும் கர்ணன் வலிமை மிக்க அலைகளாகவும் அஸ்வத்தமன் விக்ரணன் பயங்கரமான முதலைகளாகவும் துரியோதனன் சுழற்காற்றாகவும் இருந்தாய். ஆனால் ஓ கிருஷ்ணா, நீ படகு ஓட்டி சென்றாய். சோ இந்த இடத்துல எவ்வளவு அழகா வர்ணிக்கிறாங்க. எல்லாரும் இமேஜின் பண்ணி பாருங்க. ஒரு கடல் இருக்கு, அந்த கடல்ல வந்து ஒரு படகு இருக்கு. அந்த படகுல வந்து ஒரு படகோட்டி இருக்காரு. யார் அது? கிருஷ்ணர் தான் வந்து படகோட்டி. அந்த படகுல போயிட்டு இருக்காங்க. அப்ப என்னெல்லாம் இருக்குதுன்றத பார்க்கலாம். பாண்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த போர்ல வந்து வெற்றி அடைஞ்சாங்க. ஓகேவா? இங்க எவ்வளவு அளவுக்கு பெரிய பெரிய விஷயங்கள் இருந்ததுன்றத பார்க்கலாம். பீஷ்மர் துரோணர் வந்து எதுக்கு ஒப்பிடுறாங்கன்னா கரைகளாகும். ஓகே, கரையை சொல்றாங்க. ஜெயந்திரன் வந்து பாத்தீங்கன்னா நதியின் நீராகவும் சொல்றாங்க. காந்தார மன்னன் வந்து நீர் அள்ளியாகவும், ஷால்யன் வந்து பாத்தீங்கன்னா சுறாவாகவும் சொல்றாங்க. கிருபன் வந்து பாத்தீங்கன்னா நீரோட்டமாகவும் இருக்கிறான். கர்ணன் வந்து பாத்தீங்கன்னா அலைகளுக்கு ஒப்பிடுறாங்க. அஸ்வத்தாமா விக்ரமன் வந்து பாத்தீங்கன்னா முதலைக்கு ஒப்பிடுறாங்க. துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா சுழல் காற்றாக இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு படகுல வந்து நம்ம சவாரி பண்ணிட்டு இருக்கோம், ஒரு நதியில சரி, ஒரு கடல்ல சரி. இப்படிப்பட்ட சுழல் காற்று வந்தா எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்குமா, இதமா இருக்குமா? பயங்கரமா இருக்கும். அது இல்லாம அங்க அலைகள் வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்துட்டு இருக்கு, திடுதிப்புன்னு. அப்ப எப்படி இருக்கும்? பயமா இருக்கும் இல்லைங்களா? அது இல்லாம 4-5 முதல்ல 2 பக்கம் இருந்து ஏறி தாவி பாக்குது, எப்படி இருக்கும்?
அவ்வளவுதான், பயங்கரமா இருக்கும், ரொம்ப அது பயங்கரமா இருக்கும். இல்லாம சுறா மீன் வேற வருது, ம். எப்படி இருக்கும் அவங்களுக்கு உயிரே போனாப்புல இருக்கும் மாதாஜி. இல்லைங்களா? சோ இந்த சூழ்நிலை எல்லாத்துலயும் வந்து பாண்டவர்களை யார் காப்பாத்தினாரு? கிருஷ்ணர். அங்க வந்து நம்ம தேரோட்டின்னு படிக்கிறோம். பட் இங்க வந்து சிறந்த படகோட்டி இல்லையா? இது நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கணும்னா, நம்ம வந்து வாழ்க்கை படகுல வந்து ஏறி சவாரி செஞ்சுட்டு இருக்கோம். சம்சார சாகரம். இந்த ஓஷனுக்கு வந்து இந்த சம்சாரத்தை வந்து கடலா நினைச்சுக்கணும். இந்த பயணம் பண்ணிட்டு இருக்கோம். வாழ்க்கைன்ற பயணத்துல வந்து படகுல போயிட்டு இருக்கோம். நம்மளோட படகுல வந்து யார் வந்து படகோட்டியா இருந்தா நம்ம இறங்கவே கூடாது. யார் இருக்கணும் நம்மளோட படகோட்டி? பகவான் பகவான். பகவான் நேரா வருவாரா? நமக்கு தெரியாதே வருவாரு மாதாஜி. நமக்கு யார் குருவா வராரு. உருவத்திலேயாவது வருவாரு, யார் குருவா உருவத்திலேயாவது வந்திருக்காரு இல்லையா? குருவா வந்திருக்காரு. அதனால அந்த படகை விட்டு நம்ம இறங்கக்கூடாது. ஓகேங்களா? 7வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. பிரேமா மாதாஜி. களங்கமற்ற இந்த புக்ல இருக்க வாசிக்கிறேன். வாசிங்க. களங்கமற்ற மகாபாரத தாமரை வியாசனின் சொற்களாம் நீரில் வளர்கிறது. பகவத்கீதை அதன் தெபிட்டா நறுமணம். வீரரின் கதைகள் அதன் முழுமையான விரிந்த இதழ்கள். அம்மலரை கலியுகத்தின் பாவங்களை களையும் ஹரி முழுமையாய் விரியச் செய்கிறார். அமுதம் தேடும் ஆன்மாக்களாம் வண்டுகள் பொலபலவென அதை மொய்த்து கழிக்கின்றன. மகாபாரதம் எனும் அத்தாமரை நமக்கு எல்லா நலன்களும் வழங்கட்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ நம்ம கிருஷ்ணருக்கு என்னவா வணக்கம். இருக்கணும்? நம்ம என்னவா இருக்கணும்? தேனீக்களா மாறணும் இல்லைங்களா? தேனீக்களா மாறி என்ன பண்ணணும்? பகவத்கீதை என்று அமிர்தத்தை வந்து ருசிக்கணும் இல்லைங்களா? அமிர்தமான பகவத்கீதை வந்து ரசிக்கவும் ருசிக்கவும் புரிஞ்சுக்கவும் செய்யணும் இல்லையா? சோ அதுதான் வந்து இங்க வந்து சங்கராச்சாரியர் சொல்றார். ஓகே. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஒரு களங்கமற்ற நீரோடையில வந்து ஒரு அழகான தாமரை பூ பூக்கும். அந்த தாமரை பூ வந்து எதுக்கு ஒப்பிடுறாங்க? பகவத்கீதை வந்து ஒப்பிடுறாங்க இல்லையா? அந்த தாமரை பூல இருந்து ஒரு நல்ல நறுமணம் வருது. ஓகே. அந்த நறுமணத்தை நோக்கி யாரெல்லாம் போறாங்க? பக்தர்கள் போறாங்க இல்லையா? இங்க தேனீக்கள் போது கடவுளுடைய தாமரை திருவடியை தேடி யாரு? பக்தர்கள், ரிஷி முனிகள் போறாங்க இல்லையா? அது மாதிரி போன என்ன ஆகும்? இந்த பக்தர்களுக்கு இந்த கலியுகத்துல இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் வந்து அழிக்கவர் யாரு? ஹரி நம்ம ஹரி இல்லையா? பகவான் கிருஷ்ணர். அவர் வந்து பாவங்களை அழிக்கிறதுனால அவருக்கு இன்னொரு பெயர் வந்து ஹரி இல்லையா? ஹரி என்ற பெயர் அவருக்கு. ஓகே. இதை நல்லா நம்ம மனசுல வச்சுக்கிறோம். ஹரின்ற பெயருக்கு வந்து பொருள் என்னன்னா பாவங்களை அழிப்பவர். ஓகே. சோ அந்த நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில வந்து ஆன்மீகத்துல முன்னேறதுக்கு ட்ரை பண்ணணும் இல்லைங்களா? 8வது ரேவதி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உயர்ந்த பேரின்பத்தின் உருவாகமான பகவான் கிருஷ்ணருக்கு வணக்கம். அவரது அருளாலும் கருணையாலும் ஊமைகள் பேச்சாற்றல் மிக்கவர்களாகவும் முடமான மலைகள் செதில்களாகவும் மாறுகிறார்கள். அவரை நான் வணங்குகின்றேன். பொருளும் படிச்சிருங்க. இதன் பொருள் முட்டாள்தனமான ஊகவாதிகளின் முட்டாள்தனமான சீடர்களால் பேரின்பத்தின் உருவாகமான பகவான் கிருஷ்ணருக்கு வணக்கம் செலுத்துவதன் அர்த்தத்தையும் புரிந்து கொள்ள முடியாது. சங்கரரே கிருஷ்ணருக்கு வணக்கங்களை செலுத்தினார். இதனால் அவரது அறிவார்ந்த சீடர்கள் சிலர் தங்கள் மகாகுருவான பகவான் சிவனின் அவதாரமான சங்கரரால் அமைக்கப்பட்ட முன்மாதிரியின் மூலம் உண்மையான உண்மையை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் பகவான் கிருஷ்ணருக்கு வணக்கம் செலுத்த மறுத்து பகவத்கீதையின் பொருள் முதல் வாதத்தை புகுத்தி அப்பாவி வாசகர்களை தங்கள் விளக்கங்களால் குழப்பி அப்பாவி மக்களை தவறாக வழி நடத்தும் பல பிடிவாதக்காரர்கள் உள்ளனர். இதன் விளைவாக வாசகர்கள் அனைத்து காரணங்களுக்கும்
காரணமான பகவான் கிருஷ்ணருக்கும் வணக்கம் செலுத்துவதன் மூலம் ஆசீர்வதிக்கப்பட்ட வாய்ப்பில்லை. கீதையின் உணர்வை திரித்து கிருஷ்ணர் உணர்வில் அறிவியல் அல்லது கிருஷ்ணர் உணர்வை பற்றி மனித குலத்தை இருளில் வைத்திருப்பது மனித குலத்திற்கு மிகப்பெரிய தீங்கு. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்றாரு. நம்ம ஆரம்பிக்கும் போது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சங்கராச்சாரியர் வந்து அருவவாதின்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொன்னாரு, கண்டிக்கிறாரு. பட் அதே வந்து அவர் வந்து என்ன பண்ணாரு, பஜகோவிந்தம் சொல்லுப்பா, இல்லைன்னா மூடரே யாரும் உன்னை காப்பாத்த மாட்டாங்கன்றத பார்த்தோம். இங்க வந்து என்ன சொல்றாருன்னா தெளிவா சொல்றாரு. அவர் வந்து ஏற்கனவே சொன்னார் நமக்கு ஒரு பாயிண்ட், அதாவது நான் சொல்றது டிஃப்ரெண்ட் இல்ல, அருவவாதம் வந்து டிஃப்ரெண்ட், நாராயணன் காம்போனன்ட் வந்து டிஃப்ரெண்ட்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஃபாலோயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அங்க இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சங்கராச்சாரியர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை ஃபாலோ பண்றார். ஓகே, சங்கரரே வந்து கிருஷ்ணருக்கு வணக்கங்களை செலுத்தினார். இத புரிஞ்சுக்கிட்ட புத்தி உள்ள சீடர்கள் என்ன பண்றாங்க, அதை வந்து ஃபாலோ பண்ணாங்க. பட் சில பேர் வந்து என்ன பண்றாங்க, அதை வந்து ஏத்துக்க மாட்டேன்றாங்க இல்லையா. ஏத்துக்காம என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அதை எதிர்ப்பு வேற தெரிவிக்கிறாங்க. ஏத்துக்காம விட்டாலும் பரவாயில்ல, ஏத்துக்காம அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, மறுக்கிறாங்க, மறுக்கிறார்கள். அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வந்து போயிட்டு தப்பா வந்து சில விஷயங்களை வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அவ்வளவு அளவுக்கு பிடிவாதக்காரராக சில சீடர்கள் சங்கராச்சாரியருக்கு இருந்தாங்க. அதனால என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதையின் உண்மையான அறிவியலை சொல்லி கொடுக்காம இருக்கிறாங்க. அப்படி தப்பா மாத்தி மேனிபுலேட் பண்ணி சொல்றதுனால அது வந்து பெரும் தீங்கு, உலக மக்கள் மனித மக்களுக்கு வந்து பெரும் தீங்க வந்து விளைவிக்கிறாங்க. இட் இஸ் a greatest disservice to the mankind, human mankind சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. சோ இப்ப தவறான விஷயத்த சொல்லி கொடுத்தா என்ன பண்றாங்க, ஏற்கனவே மக்கள் வந்து அஜ்ஞானத்துல இருக்காங்க, இன்னும் வந்து அவங்க வந்து அஜ்ஞானத்துல இருக்காங்கன்றத வந்து இங்க இடத்துல சொல்றார். ஓகேங்களா. சோ லாஸ்ட் பாயிண்ட் வந்துட்டோம். ருக்மணி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த உயர்ந்த பிரகாசிக்கும் படைப்பாளரான பிரம்மா, வருணன், இந்திரன், ருத்ரன், மருத் மற்றும் அனைத்து தெய்வீக மனிதர்களுக்கும் வணக்கம். வேதங்களின் வசனங்களால் யாருடைய மகிமைகள் பாடப்படுகின்றன? சாம பாடகர்கள் யாரையும் பாடுகிறார்கள். உபநிஷங்கள் முழு பாடகர் குழுவில் அறிவிக்கின்றன. யோகிகள் தங்கள் மனதை பூர்ண தியானத்தில் மூழ்கடித்து எல்லா தேவர்களும் அசுரர்களும் எல்லைகளை அறியாதவர்கள் அவருக்கு உயர்ந்த கடவுளான கிருஷ்ணரே எல்லா வணக்கங்களும். அவரை வணங்குகிறோம், அவரை வணங்குகிறோம், அவரை வணங்குகிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா இது வந்து எங்க இருந்து எடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து இந்த கொட்டேஷன் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா. சோ பாகவதத்துல இருந்து இந்த கொட்டேஷன் எடுத்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா சங்கராச்சாரியார் வந்து கிருஷ்ணர் இஸ் த ஒன்லி வர்ஷிப்பபிள் லார்ட், கிருஷ்ணர் மாத்திரம்தான் வந்து வணங்கக்கூடிய கடவுள், வேற யாரும் இல்லை, வழிபடத்தக்கவர் என்றதை வந்து குறிப்பா சொல்லியிருக்காரு. சோ இன்க்ளூடிங் அவரையும் சேர்த்து சொல்லியிருக்காரு. நமக்கு ஒண்ணு சொல்லிட்டு ஊருக்கு ஒண்ணு தனக்கு ஒண்ணு அப்படிலாம் இல்லை, என்ன உபதேசம் பண்றாரோ அதை அவரும் ஃபாலோ பண்ணார். ஓகே. சோ அப்புறம் இதுல இருந்து அவர் வந்து யாருக்கெல்லாம் வந்து இதை ஹிண்ட் கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா அந்த வாய்டிசம் மாத்துறதுக்கோசம் இவர் அருவவாதத்தை கொடுத்தாரு. அந்த அருவவாதிகளுக்கு வந்து மன ஊகவாதிகள், பிலாசபர்ஸ், மென்டல் ஸ்பெகுலேட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் வந்து ஹிண்ட் கொடுக்குறாரு. பாருப்பா, நீங்கெல்லாம் இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருக்கிறது, இந்த வாய்டு பிலாசபர்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஹிண்ட் கொடுக்குறாரு. நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உன்னுடைய எல்லா விஷயத்துக்கு வந்து தண்டனைக்கு உள்ளாவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. சோ இந்த லிஸ்ட சொல்லிட்டு அவர் வந்து இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யாருக்கு வணக்கத்தை தெரிவிக்கிறாருன்னு பாருங்க. பிரம்மா, சிவன், வருணன். இந்த லிஸ்ட்ல வந்து தேவர்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்றாரு. பட் இந்த லிஸ்டுக்குள்ள கிருஷ்ணரை பெயரை வைக்கல. ஏன் வைக்கலன்னா கிருஷ்ணர் வந்து உயர்ந்தவர். ஓகேவா. சோ இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம், விஷ்ணுவின் பெயரை அவர் குறிப்பிடவில்லை. ஏனென்றால் விஷ்ணு கிருஷ்ணனுடன் ஒத்தவர். ஓகேவா.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள். ஸோ எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட சரணடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, விஷ்ணு டிஃப்ரெண்ட் இல்ல, கிருஷ்ணர் டிஃப்ரெண்ட் இல்லைன்னு அப்படின்னு சொல்றார். விஷ்ணு இஸ் ஐடென்டிக்கல் வித் கிருஷ்ணான் அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா வேற வேதாஸ் அண்ட் உபநிஷத்துல வந்து இதை புரிஞ்சுக்கக்கூடிய ப்ராசஸ சொல்லியிருக்காங்க. ஓகே, அந்த வேதங்களும் உபநிஷத்துக்கும் நமக்கு எப்படின்னா, இப்போ ஒரு மேல் மாடியில இருக்கிற ரூமுக்கு போனோம்னா நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம், படிக்கட்டு யூஸ் பண்ணுவோம். அது மாதிரி இந்த வேதங்கள் உபநிஷங்கள்ல வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கடவுளை வந்து எப்படி சரணடையணும் அந்த ப்ராசஸை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஓகேவா? யோகிகள்லாம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் மேல வந்து உட்காந்துட்டு தியானம் பண்றாங்க. யோகிகள் வந்து கிருஷ்ணர் மேல தியானம் பண்றாங்க. ஸோ அவங்களால தெரிஞ்ச விஷயத்த வச்சு முயற்சி பண்றாங்க. இல்ல நம்ம பார்த்திருக்கோம் அஷ்டாங்க யோகிகள்லாம் வந்து. பட் இந்த கலியுகத்துக்கு அதெல்லாம் எடுபடுமா, முடியாதா? முடியும் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஆ? முடியும் மாதாஜி, நினைச்சா இந்த முடியும். காலத்துல இந்த கலியுக தர்மம் என்ன மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கலியுகத்துல நாட் ஆல் த பீப்புள், ஒரு சிலர் தான் அந்த மாதிரி இருக்காங்களா, அகேன்ஸ்டா இருக்காங்களோட மோஸ்ட் ஆஃப் தம் வந்து வணங்குறாங்க. நான் மக்களை பத்தி பேசல மாதாஜி. நம்ம வேதங்கள்ல வந்து ஹரே கலியுக ராம தர்மம்னா என்ன பண்ணணும்? ஹரே நாம சங்கீர்த்தனம். ஹரிநாம சங்கீர்த்தம். இந்த தியானங்கள் யக்ன யாகங்கள்லாம் வந்து இப்ப பண்ண முடியாது. நமக்கு அவ்வளவு அளவுக்கு ஆயுசும் இல்ல, அவ்வளவு அளவுக்கு ஞானமும் இல்ல, அவ்வளவு அளவுக்கு சிறந்த பிராமணரும் வந்து இல்ல. அதனால இதெல்லாம் வந்து யாக யக்னங்கள்லாம் வந்து பண்ண முடியாது இல்லையா? அது வந்து சத்தியுகத்துல தவங்கள் பண்ணாங்க. யாக யக்னங்கள் வந்து திரேதாயுகத்துல பண்ணாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து பண்றது கஷ்டம். அதுக்கு தான் வந்து சிம்பிளா வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து நமக்கு நாம சங்கீர்த்தனை கொடுத்துட்டு போனார் இல்லைங்களா? ஸோ இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சங்கராச்சாரியோடைய வேர்ட்ஸ் வந்து இப்படி இருக்கு பாருங்க. The yogis try to see Krishna within themselves by meditation. ஓகேங்களா? In other words, it is for all the demigods and demons who do not know where the ultimate end is that Shankaracharya teaches, and he especially instructs the demons and fools to offer salutation to Krishna and his words, the Bhagavad Gita, by following his footsteps. ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். இந்த கிருஷ்ணரைட்லாம் யாரெல்லாம் ஏத்துக்காம அவருக்கு புறம்பா சொல்லிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு குறிப்பா செய்யறாங்க சொல்றாரு இவர். ஓகே, அசுரர்கள் மன ஊகங்கள் வந்து போலி தியானங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்கள நீங்க அதெல்லாம் பண்றதெல்லாம் விட்டுட்டு நேரடியா கிருஷ்ணரை வந்து வணக்கம் செலுத்துங்க, அதுதான் வந்து உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு சங்கராச்சாரியரே சொல்றார் இல்லையா? நமக்கு இத்தனை நாள் என்ன தெரியும், சங்கர் வந்து சிவனை தான் வழிபட்டாரு அப்படின்னு சொல்லுவோம். அவர் வந்து இங்க கன்க்ளூஷன் பண்றார் இல்லையா? அவர் கடைசியா பாடின பாடல் வந்து பஜகோவிந்தம் இல்லையா? ஸோ நீங்க வந்து இந்த ஷோகேஸ் சில பேர் இருப்பாங்க இல்லையா? சொல்றது ஒண்ணு செய்யறது வந்துன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஷோ பாட்டில் மெடிடேட்டர்ஸ் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகே, அது மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. சங்கராச்சாரியர் வந்து டைரக்டா சொல்றார். அவரே வந்து யாருக்கு வந்து தன்னுடைய வணக்கத்தை தெரிவிக்கிறாருன்னா பகவான் கிருஷ்ணருக்கு வந்து தெரிவிக்கிறார். ஸோ இவர் வந்து இந்த முட்டாள்களுடைய கண்களை வந்து திறக்கிறார். ஓகே, ஸோ அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். ஓகே, ஆனால் இந்த ஆழ்ந்த அசுரர்கள் சூரிய ஒளியை பற்றி பயத்தால் கண்களை திறக்காத ஆந்தைகள் போல இருக்கிறாங்க. ஸோ இந்த அருவவாதிகளுக்கு என்ன கம்பேர் பண்றாரு, ஆந்தையை போல இருக்காங்க. ஆந்தை எந்த டைம்ல இருக்கும், டே டைம்ல நைட் டைம்லயா? நைட் டைம். நைட் டைம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து வெளிச்ச பத்தி இது ஏதாவது தெரியுமா? எதுவும் தெரியாது இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த ஆந்தைகள் மாதிரி நம்மளும் இருக்கக்கூடாது. ஸோ பகவான் கிருஷ்ணரை நம்ம ஏத்துக்கணும், அவருடைய வார்த்தைகளான பகவத்கீதையும் நம்ம ஃபாலோ பண்றதுக்கு தெரிஞ்சுக்கணும், நம்மளும் தெரிஞ்சுக்கணும், வேற ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 2 minutes மாதாஜி, இந்த பேராகிராஃபோட முடிச்சுக்கிறோம். ஓகே. ஸோ இந்த ஃபாலன் டீமன்ஸ் எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆந்தைகள் மாதிரி. ஸோ ஆந்தைகளுக்கு வந்து இந்த வெளிச்சம் பிடிக்காது இல்லையா? அதனால கண்ணை முடிக்கும். அது மாதிரி இந்த அருவவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகவத்கீதைன்ற ஞானத்தை வந்து பிடிக்கல, அதனால அவங்க வந்து காதையும் கண்ணையும் மூடிக்கிறாங்க. அது அவங்களுடைய துரதிருஷ்டசாலி இல்லையா? பட் இருந்தாலும் சங்கராச்சாரியர் என்ன பண்ணாரு, குறைந்த அறிவுள்ளவர்கள் கூட அந்த வெளிச்சத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, எல்லாத்துக்கும் காமிச்சு கொடுக்குறாரு. பகவத்கீதையும் கிருஷ்ணரையும் வந்து எல்லாருக்கும் காமிச்சு கொடுக்குறார்.
ஓகே, அதுதான் எல்லாத்துக்கும் இந்த ஒளியின் வெளிச்சம் காரணம், எல்லாத்துக்கும் காரணம் வந்து கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ நம்மளும் எல்லாம் என்ன தெரிஞ்சுக்கணும், இஸ் த அல்டிமேட் சோர்ஸ். கிருஷ்ணர் மட்டுமே ஒளியின் ஒரே ஆதாரம்ன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். உண்மையை தேடுபவர்கள் பகவான் கிருஷ்ணருக்கு வணக்கம் செலுத்தும், சந்தேகங்கள் இல்லாமல் அவரிடம் சரணடையும் கற்றுக் கொடுக்க இதுவே காரணம். ஓகேங்களா? ஸோ அவரும் அதை ஃபாலோ பண்ணாரு, அதை நமக்கும் சொல்லி கொடுத்துட்டு போனார் இல்லையா? இதுதான் வந்து ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் ஆஃப் லைஃப். அவருடைய மிக உயர்ந்த பூரணமும் இதுதான். அந்த உயர்ந்த போதனையை வந்து அவர் நமக்கு சொல்லி கொடுத்தாரு. இதன் மூலமா அவர் என்ன பண்ணாரு, வெற்றிடமான புத்தரின் தத்துவத்தை வந்து ரீப்ளேஸ் பண்றார். ஓகேங்களா? ஸோ அப்போ அதை வந்து எடுத்து அமுச்சு விட்டுறாரு. ஓகேங்களா? வாய்டிசம்ன்றே இல்லை. புத்தர் என்ன சொல்றாரு, சில பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணா எல்லா வெற்றிடம் சொல்றாங்க இல்லையா, அது மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை. ஸோ அந்த வாய்டிசத்துக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணி இதுதான் சொல்லிட்டு பர்ஃபெக்டா சொல்லியிருக்கார். ஸோ நம்மளும் பகவான் கிருஷ்ணர் கிட்ட சரணடையலாம், அவருடைய வார்த்தைகளான பகவத்கீதாவை ஃபாலோ பண்ணலாம். ஸோ அப்போ உயர்ந்த தர்மத்தை வந்து நம்ம அடைவோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமஹ. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கீஜே. நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கீஜே. ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கீஜே. நிதாய் கௌர பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே Hare கிருஷ்ணா. Krishna. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உஷா மாதாஜி. மாதாஜி, நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிருக்கேன். ஓகே ஓகே. அதுதான் கை தூக்கினேன் நானு. கை ஹேண்ட் இது பண்ணேன், டிஜிட்டல் ஹேண்ட் போட்டேன். ஏன்னா தெரியுமோ தெரியாதோ. என் பண்ணிடுங்க மாதாஜி, நான் மீட்டிங் யூடியூப் என் பண்ணலாம். ஆ. ஓ, ஹரே கிருஷ்ணா.